சூர்யா வுட் ஃபயர் வாட்டர் ஹீட்டர்ல ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃபீச்சர் பாத்தீங்கன்னா ஒன்ஸ் நம்ம ஹீட் பண்ணிட்டோம்னா 6 to 8 hours வரையும் அப்படியே ஹீட் வித் ஸ்டாண்ட் ஆகும். இப்போ நமக்கு வந்து 2 ஃப்ளோர் இருக்கு. செகண்ட் ஃப்ளோருக்கும் ஹாட் வாட்டர் கனெக்ட் பண்ண முடியுமானா எஸ், நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். சூர்யா வுட் ஃபயர் வாட்டர் ஹீட்டரை நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல பிளேஸ் பண்ணியிருந்தாலும் நமக்கு செகண்ட் ஃப்ளோருக்கு ஹாட் வாட்டர் கனெக்ட் பண்ணிக்கலாம். உங்களோட வாட்டர் டேங்க் லெவல் வரையும் நமக்கு வந்து ரிட்டர்ன் ஹாட் வாட்டர் கிடைக்கும். சூர்யா வுட் ஃபயர் வாட்டர் ஹீட்டர் பாத்தீங்கன்னா டொமஸ்டிக் அண்ட் கமர்ஷியல் பர்பஸ்க்கு அவைலபிளா இருக்கு. டொமஸ்டிக் பர்பஸ்ல 40, 60, 80 and 110 லிட்டர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் டெம்பரேச்சர் மீட்டர் இதுல அட்டாச் ஆகிடும். பாய்லர்ல டெம்பரேச்சர் மீட்டர் இருக்கும். அண்ட் இப்போ ஷோ ஆகிற டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா நார்மல், இப்போ கரண்டா இருக்கிற நார்மல் டெம்பரேச்சர். நம்ம ஹீட் பண்ண டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அவுட்லெட், இன்லெட் கனெக்ஷன் அண்ட் சேஃப்டி வால்வும் அட்டாச் ஆகிருக்கு. ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் இருக்கு. ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டேஷன். உங்களுக்கு ஃபார் மோர் இன்ஃபர்மேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க.